வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு இட்லி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் இந்த இட்லி எப்படி செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, அடுப்பில வந்து வேக வைக்காமயே சூப்பரான இட்லி தான் வந்து ஒரு 10 நிமிஷத்தில சூப்பரான ஒரு இட்லி எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறத பத்தி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த இட்லி செய்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து அவல் தேவை. இப்போ நான் வந்து வெள்ளை அவல் தான் எடுத்து வச்சுருக்கேன். உங்ககிட்ட சிவப்பு அவல் இருந்தால் கூட ஓகேங்க, எடுத்துக்கலாம். இப்போ வெள்ளை அவலை வந்து நல்லா சுத்தம் பண்ணதுக்கு பிறகு இந்த மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கிட்டு நல்லா நைஸாக வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பொடி பண்ணதுக்கு பிறகு இதில் வந்து என்ன நம்ம இப்போ வந்து சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்க, தேங்காய் பால் தயிர் தான் வந்து சேர்க்க போகிறோம். தேங்காய் பால் தயிர் வந்து நான் வீடியோ வந்து ஆல்ரெடி ஷார்ட்டில் போட்டிருக்கேன். நீங்கள் பாருங்கள் அது எப்படி தயார் பண்ணுறதுங்கிறத பற்றி போட்டிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் பால் தயிரை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அல்லது தேங்காய் பால் தயிர் உங்ககிட்ட இல்லைன்னு சொன்னாக்க வெறும் தேங்காய் பால் கொஞ்சமாக லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கோங்க. உடனே வந்து ரெடி பண்ணுற மாதிரி தான். தேங்காய் பால் தயிர் இருந்ததுனாக்கா அதை இது கூட சேர்த்துட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்கிறதுனால நான் தேங்காய் பால் தயிர் வந்து இது கூட சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு இப்போ வந்து நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வந்து தட்டு நம்ம வந்து எப்படி இட்லி ஊற்றுறதுக்கு நம்ம வந்து துணி போடுவோமோ அதே மாதிரி வந்து துணி போட்டுக்கணும். துணியை வந்து ஈரம் பண்ண வேணாம். அப்படியே நம்ம வந்து எப்போவும் காஞ்சிருக்கும் இல்லையா, அந்த துணியை வந்து இதில் விரித்து போட்டுட்டு இப்போ கொஞ்சமாக கேரட் வச்சுருக்கேன். அதுக்கும் பிறகு பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தலையும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கலாம். வச்சதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அவல், அதை வந்து நம்ம இட்லி மாதிரி இந்த பாத்திரத்தில் வந்து ஊற்றி வச்சு ரொம்ப வந்து தண்ணியாக தோசை மாவு மாதிரி அது மாதிரி நான் கலந்துராமல் கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரியே கலந்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த இட்லி தட்டில் வந்து நம்ம வந்து ஊற்றி வச்சதுக்கு பிறகு ஒரு 10 நிமிஷம் இந்த வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு மூடி வச்சிடலாம். டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே இருக்கட்டும். அதுக்கு பிறகு நம்ம இட்லியை வந்து எடுத்து பார்க்குறப்போ ரொம்ப நம்ம வந்து அடுப்பில் வேக வச்சு எடுத்தால் ஒரு இட்லி எப்படி அழகாக வருமோ அதே மாதிரி இட்லி வந்து நமக்கு வந்து ரெடி ஆகி வருங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா செம்ம அருமையாக இருக்கும். அந்த தேங்காய் பால் தயிரும் அந்த அவலும் சேர்ந்துருக்கிறதுனால அவ்வளோ ஒரு பிரமாதமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டிஃபன் கூட. அடுப்பில் வேக வைக்கல, எண்ணெய் யூஸ் பண்ணல, இதெல்லாம் யூஸ் பண்ணாமல் நம்ம வந்து ஒரு சூப்பரான வந்து ஒரு டிஃபன் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஈஸியாக வந்து ஈவினிங் பிள்ளைங்க வந்த உடனே ஒரு டிஃபனை பண்ணி கொடுக்கலாம். இல்லை வீட்டில் வந்து வயசானவங்க இருந்தால் கூட அவங்களுக்கு கூட இது மாதிரி ஒரு டிஃபனை வந்து ஈஸியாக வந்து செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான டிஃபன். நம்ம வந்து எப்பவும் ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்காம இது மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க வந்து கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னு சொன்னாக்கா அந்த அளவுக்கு நம்ம ரெடி பண்ணுற இட்லியை விட இந்த அவல் இட்லி வந்து அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ஆரோக்கிய சமையலுடன் உங்களை சந்திக்கிறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.